வணக்கம் நான் உங்களுடைய ஜெனிஃபர் and welcome to my channel with Love Jennifer. So இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய DIY என்னோட சேனல் நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க. சோப் பாத்துருக்கீங்க, ஷாம்பு இந்த மாதிரி நிறைய. அந்த வகையில இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் எஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கிளென்சர், ஃபேஸ் கிளென்சர். இதுதான் நம்ம இன்னைக்கு பண்ணி பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா இந்த மெத்தட் ரொம்ப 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 சிம்பிள். பட் இதோட ஷெல்ஃப் லைஃப் பாத்தீங்கன்னா 6 months வரைக்கும் நீங்க வந்து வச்சிருக்கலாம். ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா அதுக்கு மேலேயும் கூட நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். டெய்லி டயர்டா வீட்டுக்கு வர்றப்போ மேக்கப் போட்டிருந்தாலும் சரி போடலனாலும் சரி இந்த கிளென்சர் யூஸ் பண்ணி ஃபேஸை கிளீன் பண்ணீங்க அப்படின்னா ஃபேஸ் வந்து உடனே அழுக்கு எல்லாமே எடுத்துரும். and it is very good. and இதுல பாத்தீங்கன்னா நம்ம ingredients எல்லாமே வந்து இட்ஸ் என்ன சொல்றது, it's not much of chemicals. so அதனால definitely it will protect your skin as well. so இப்போ let's jump into the program. இதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா demineralized water 80 ml and then rose hydrosol water which is 40 ml, papaya hydrosol water 40 ml again, aloe vera extract 20 ml, cucumber extract 20 ml, preservative நான் யூஸ் பண்ணிருக்கிறது Iscacart bag அது 2 ml, decyl glucoside அது 4 ml. அது பாத்தீங்கன்னா மைல்ட் கிளென்சர். இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பாட்டில்ல போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிளென்சர் ரெடி. டிசைல் குளுக்கோசைட் இது மட்டும் கொஞ்சம் கட்டியா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் லைட்டா ஹீட் பண்ணிக்கோங்க. சோ தட் லிக்விட் ஆயிடும். நீங்க அதுக்கப்புறம் இதுல போர் பண்ணிடலாம். ஃபேஸ் கிளென்சர் ரெடி. இப்போ இத நான் என்னோட ஃபேஸ்ல போட்டு என்னோட மேக்கப் எல்லாமே ரிமூவ் பண்ணி காமிக்க போறேன். சோ இதுல இருக்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம ஹைட்ரோசல் போட்டுருக்கோம் and demineralized water இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிருக்கோம். so which is good for skin again. நீங்க வந்து கடையில வாங்குறது you won't know எவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கும் அப்படின்னு. பட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரி லிமிட்டட் மினிமம் கெமிக்கல்ஸ் பிகாஸ் நம்ம preservatives எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது preservative மட்டும் தான் போட்டுருக்கோம். மற்றபடி நம்ம ஹைட்ரோசல் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கனால வெரி வெரி குட் ஃபார் ஸ்கின். ஹைட்ரோசல் வாட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எசென்ஷியல் ஆயில் இருக்கு இல்லையா, அது எடுத்ததுக்கு அப்புறம் இருக்கிற அந்த வாட்டர் தான் வந்து ஹைட்ரோசல் வாட்டரா வருது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா காஸ்மெட்டிக் ஷாப்ஸ்லயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஆன்லைன்ல கிடைக்கும். இல்ல நீங்க எங்க கிட்ட வாங்கணும் அப்படின்னாலும் யூ கேன் கெட் இட் ஃப்ரம் அஸ். ரா மெட்டீரியல்ஸ் இதுக்கு மட்டும் இல்ல, சோப் மேக்கிங்க்கும் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே எங்க கிட்ட கிடைக்கும். And இன்னொரு இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு சோப் மேக்கிங் இன் கேஸ் உங்களுக்கு கத்துக்கணும் அப்படின்னா யூ கேன் கான்டாக்ட் அஸ். என்னுடைய பேஜ்ல நீங்க என்னோட யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய சோப் மேக்கிங்கோட வீடியோஸும் இருக்கு, அதுவுமே செக் பண்ணுங்க. என்கிட்ட கத்துக்கணும்னாலும் யூ கேன் கான்டாக்ட் அஸ். எங்களுடைய ஃபோன் நம்பர் 8667832012 and also Nature's Joy அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் அண்ட் FB பேஜையும் விசிட் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ என்னுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இது என்னோட ஃபேஸ்ல போட்டு இது ரிமூவ் எப்படி பண்றதுன்னு பாருங்க.